Our secret taste recipe is to cook with lemon care. Kutties Healthy Samayal. Hello friends, welcome to Kutties Healthy Samayal. Be positive, be healthy. இன்றைக்கி நாம் இந்த சீஸ்னல் கோல்டு காஃப்க்கு தேவையான சின்ன சின்ன வீட்டு வைத்தியங்கள் என்னென்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச். நாம் இன்றைக்கி ரொம்பவும் சிம்பிளான 6 வகையான வீட்டு வைத்திய மருந்துகள் தான் பார்க்க போகிறோம். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ நம்ம மழை காலத்தில் இருக்கோம், சீசன்லாம் மாறிடுச்சு. ஸோ சில நாட்களில் நமக்கு பனிக்காலமும் வந்துடும். ஸோ இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா நமக்கு கோல்டு காஃப்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வரும், ஈஸியாகவும் ஸ்ப்ரெட் ஆகும். இது போன்ற சாதாரண இருமல் சளிக்காக நம்ம சும்மா மருந்து வாங்கி சாப்பிடாமல் வீட்லேயே ஒரு சில வைத்தியங்கள் செய்யும்போது அது சீக்கிரமாக நம்ம ரிலீஃப் ஆகலாம், ஹெல்த்தும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும், எங்களுக்கும் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். இது செய்யறதுக்கான இந்த சைஸ் அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி மேலே இருக்க அந்த தோலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு இடிக்கல் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இது செய்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீனாக செய்யணும். கல்லும் நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிக்கலாம், கைகளும் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா இடிச்சாச்சு. இதை நம்ம ஒரு ஸ்ட்ரெயினை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி அதில் இருக்க ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி இடித்து எடுக்கும்போது தான் நமக்கு அந்த சாறு வந்து நல்லா கிடைக்கும். மிக்சியில் அரைச்சி நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா இது போல் நம்ம வீட்டு வைத்தியங்களை செய்யும்போது இடித்து எடுக்கிறது தான் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம இது போல் இடித்து அதுலேருந்து ஜூஸ் எடுக்கிறோம். நான் எடுத்திருக்க அளவில் 1 ஸ்பூன் அளவுக்கு எனக்கு இஞ்சி சாறு கிடச்சிது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க ஜூஸ் பார்த்திங்கன்னா இது வந்து அப்படியே ராவாக நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் 3+ இயர்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தா சேஃபாக இருக்கும். ஏன்னா இது குடித்த உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வயிறெரிச்சல் இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். ஸோ அதனால் 3+ இயர்ஸ் கொடுக்கும்போது பிள்ளைங்க ஈஸியாக குடிச்சுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ எனக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த சாறு கிடச்சிருக்கு. 1 ஸ்பூன் இஞ்சி சாருக்கு நம்ம 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கலாம், அதாவது தேன். இது வந்து நான் இன்றைக்கி டாபர் ஹனி தான் யூஸ் பண்ணுறேன். எங்கள் கிட்டே அது அவைலபிள். உங்கள்கிட்ட என்ன ஹனி அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம 1 ஸ்பூன் இஞ்சி சாருக்கு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தேன் ஆட் பண்ணுறோம். ஸோ ஸ்வீட்டாக தான் இருக்கும். அப்படியும் பிள்ளைங்க குடிக்கலனா 1 ட்ராப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் தேன் ஆட் பண்ணி கொடுக்கலாம். அதாவது 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த இஞ்சி சாறு கொடுக்கும்போது தொடர்ந்து இரும்பிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு கூட நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வெறும் வயிற்றில் கொடுக்காதீங்க, ஏன்னா வயிறு எரிச்சல் இருக்கும். ஸோ சாப்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 11-12 ஓ கிளாக் கொடுக்கலாம், இல்லை ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். ஸோ எம்டி ஸ்டமக்கில் இதை கொடுக்காதீங்க. அதே சமயம் வாரத்தில் ஒரு 3 முறை மட்டும் கொடுக்கலாம். ஏன்னா சில பிள்ளைங்க சூடு பிடிக்கும், வயிறு எரிச்சல் இருக்கும். அதனால் 3 முறை தான் சேஃப்டி. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இரும்பல்லேருந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுறோம் பிள்ளைங்களுக்கு. அடுத்த வீட்டு வைத்தியம் எக்ஸ்டர்னல் மெடிசன் தான், அதாவது மேலே அப்ளை பண்ணுறது, உள்ளார எடுக்கக்கூடாது. இதுக்கு கொஞ்சம் முருங்கை இலைகள் எடுத்திருக்கேன். அந்த இலைகளுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா நம்ம கைகளை வச்சு நல்லா தேய்ச்சி அதுலேருந்து சாறு எடுக்க போகிறோம். இது போல் நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது அதுலேருந்து சாறு வரும் நமக்கு. ஆல்ரெடி நான் அகல் விளக்கில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுண்ணாம்பு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த அகல் விளக்கு ஒரு பிளேட்டில் வச்சு இது போல் நம்ம அந்த முருங்கை இலைகளை 2 கைகளும் வச்சு நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது அதுலேருந்து நமக்கு சாறு கிடைக்கும். அதாவது 1.5 ஸ்பூன் அளவுக்கு முருங்கை சாறு எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுண்ணாம்பு ஆட் பண்ணிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். சுண்ணாம்போட அளவு அதிகமாகும்போது நமக்கு ஸ்கின்ல எரிச்சல் வரும். அதுக்காக சுண்ணாம்பு 1/4 ஸ்பூன் எடுத்தால் போதும் 1.5 ஸ்பூன் முருங்கை சாருக்கு. இவ்வளோ எதுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணோம், இதையும் மிக்சியில் அரைச்சி நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாமேன்னு உங்களுக்கும் ஒரு யோசனை இருக்கும். ஆனால் அப்படி நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி டிப்பில் தான் சொல்லியிருக்கேன். வீட்டு வைத்தியம் எப்போவுமே நம்ம இது போல் இடிச்சோ இல்லை கைகளில் இது போல் நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது தான் அதில் எஃபெக்டிவே இருக்கும். கல்லுப்பு முருங்கைக்கீரோடு ஆட் பண்ணும்போது அது நமக்கு ஸ்க்ரப்பர் போல் யூஸ் ஆகி ஜூஸ் ஈஸியாக கிடைக்கும். அதே போல் ஒரு மெடிசனாகவும் செயல்படும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு எங்களுக்கு இன்றைக்கி முருங்கை சாறு கிடைச்சது. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுண்ணாம்பு ஆட் பண்ணியிருக்கோம். அந்த முருங்கைக்கீரையோடு நமக்கு அந்த கல்லுப்போட சாரம் இறங்கியிருக்கும். ஸோ இது 3 தான் நமக்கு மெடிசன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது சுண்ணாம்பு அந்த சாறு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஹீட் பண்ணிக்க போகிறோம். உங்கள்கிட்ட விளக்கு இருந்தால் அதிலே கூட நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். பட் இது பார்த்திங்கன்னா நாங்கள் கேஸில் வச்சு தான் ஹீட் பண்ணுறோம். கொதிக்க விடக்கூடாது. நல்லா ஹீட்டான பிறகு நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். இது ரொம்பவும் சில்லுன்னு ஆகக்கூடாது. கை பொறுக்கிற சூட்டில் நம்ம இதை எடுத்து தொண்டை பகுதியில் அந்த தொண்டைக்குழி சுற்றிலுமே நம்ம இது போல் அப்ளை பண்ணும்போது தொடர்ந்து இரும்பிட்டு இருக்க பிள்ளைங்க கூட சட்டுன்னு இதுலேருந்து ரிலீஃப் ஆகுவாங்க. இது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வைத்தியம் எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான். அதாவது ரொம்ப காஃப் இருக்கும்போது அவர் இது போல் தான் செய்வார். இந்த சாறை வந்து அவர் கைகளில் எடுத்து அந்த விரலில் எடுத்து விளக்கில் அந்த ஹீட்டில் அப்படியே லைட்டாக காட்டி அந்த சூட்டோடு அப்படியே தடவி விடுவார்.
எங்களுக்கு அது போல் செய்ய முடியல. மேபி உங்களுக்கு சூடு பொறுக்க முடியும்னா நீங்கள் சாறை வந்து நல்ல சுண்ணாம்போட மிக்ஸ் பண்ண பிறகு நமக்கு சாறு திக்காகிடும். சாறை நம்ம விரல்களில் எடுத்து விளக்கோ இல்லை கேண்டிலோ கொளுத்தி வச்சு அதில் நம்ம நல்லா ஹீட் பண்ணி இது போல் தொண்டை பகுதியை நம்ம தடவி விடும்போது அது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா நீங்கள் குப்பாமேனி இலை கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நாட்களில். அடுத்து 3வது ரெமெடி பெப்பர் பவுடர் தான். அதாவது மிளகுத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதோடு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கிறேன். ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட்றத பொறுத்து ஹனி எவ்வளோ தேவைப்படும். ஏன்னா சில பிள்ளைங்க காரமாக சாப்பிட்லன்னா நீங்கள் கொஞ்சம் 1 ட்ராப் இல்லை 2 ட்ராப்போ ஹனி அதிகமாக ஆட் பண்ணி அதை நல்லா குழச்சி ஒரு பேஸ்ட் போல் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் ஹனியை மிக்ஸ் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக ஆகிடுச்சுன்னா ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த பெப்பர் பவுடரோடு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் என்னோடய பிள்ளைக்கு கொடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குழந்தைக்காக நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு ரெடி பண்ணுமோ அதுக்கு ஏற்ற போல் அளவு எடுத்துக்கோங்க. பெரியவங்க கூட இதை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா இஞ்சி சாறு பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே நிறைய நாட்கள் எடுக்க முடியாது, வயிறு எரிச்சல் வரும், சூடு பிடிக்கும். அதனால் நாம் அதை ஒரு 3 டேஸ் தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் மிளகும் தேனும் குழச்சி நீங்கள் கொடுக்கும்போது இதுவும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கோல்டுக்கும் கேட்கும், காஃப்க்கும் நல்லா கேட்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த 4வது ரெமெடி பார்த்திங்கன்னா சூப்பு தான். அதாவது மட்டன் நெஞ்செலும்பு சூப், சிக்கன் சூப் இல்லைனா வெஜிடபிள் சூப் இது போல் நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது கோல்டும் காஃபும் பிள்ளைங்களை விட்டு ஓடியே போயிடும். ஏன்னா இது நல்ல எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும். அதே போல் கோல்டு காஃபில் நல்ல ஒரு ரிலீஃபும் கிடைக்கும். இந்த மட்டன் சூப் எப்படி ரெடி பண்ணுறது நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ லோட் பண்ணியிருக்கோம். அதை லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பொதுவாக பிள்ளைங்களுக்கு இந்த மழை பனி காலங்களில் இது போல் சூப் நிறைய நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுக்கும்போது நல்ல இம்யூன் சிஸ்டம் டெவலப் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெமெடி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அது மஞ்சளும் மிளகும் சேர்த்து குடிக்கிற பால் தான். ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் இல்லை 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணி நீங்கள் அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் குடிப்பீங்கன்னா அப்படியே கூட நீங்கள் அதை குடிச்சிக்கலாம். ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா கொதிக்க வச்ச பிறகு வடிகட்டி கொஞ்சம் வாமாக நீங்கள் கொடுத்திங்கன்னா அவங்க குடிச்சுப்பாங்க, எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த 6வது ரெமெடி இஞ்சி சாறு சேர்த்த பால் தான். பால் நல்லா கொதிக்கும் போது இஞ்சி தட்டி போட்டோ இல்லை இஞ்சி சாறு எடுத்து அதோட ஆட் பண்ணியோ நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இஞ்சி பால் ரெடி பண்ணும்போது அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் ஆட் பண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டிக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் இஞ்சி டீ குடிக்கலாம். இஞ்சி டீ ரெடி பண்ணாலும் இல்லை இஞ்சி பால் ரெடி பண்ணாலும் நீங்கள் நல்லா கொதிக்கும் போது தான் இஞ்சி ஆட் பண்ணணும், அப்போ தான் பால் தெரியாது. இந்த வைத்தியமும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சொல்லியிருக்க எல்லா வீட்டு வைத்தியமே இந்த சீசனல் கோல்டு காஃப்காக நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு செய்கிற ஹோம் ரெமெடி தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். மேபி செஸ்ட் கோல்டு இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போங்க. ஏன்னா இரும்பும்போது சவுண்டை வச்சு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும் செஸ்ட் கோல்டா இல்லை மேலாட்டம் இருக்க கோல்டான்னு. டாக்டரை பார்த்து மருந்து கொடுக்கும்போதும் நீங்கள் சூப் நிறையா கொடுக்கலாம். இது போல் மிளகுத்தூள் வைத்தியம், அடுத்ததாக முருங்கை சாறு வைத்தியம் இதெல்லாம் கூட நீங்கள் கூட செஞ்சுக்கலாம். சீக்கிரமாக ரிலீஃப் கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு உடம்பு ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா காஃப் சிரப் குடிக்கும்போது சில பிள்ளைங்களுக்கு நீர் கடுப்புலாம் உண்டாகும். நீங்களும் அதை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.